சிலருக்கு பாத்தீங்கன்னா, வாய் திறக்கிறப்ப அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சவுண்ட் வரும். அது கிளிக்கிங் ஆர் பாப்பிங் சவுண்ட் மாரி ஒரு சவுண்ட் வரும். இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெம்பரோமேண்டிபுலர் ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட் தான் வந்து நம்ம மேல் தாடையும், கீழ் தாடையும் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்றப்ப கரெக்ட்டா நமக்கு மெயின்டெயின் பண்ணும். இந்த ஜாயிண்ட்ல ஒரு டிஸ்க்ன்னு சொல்லுவோம். இந்த டிஸ்க் பாத்தீங்கன்னா, நம்ம வாய ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்றப்ப கரெக்ட்டான பொசிஷன் வச்சிருக்கும். ஒரு சில பேஷண்ட் பாத்தீங்கன்னா, வாய திறந்து மூடுறப்ப, வாய திறக்கிறப்ப இந்த டிஸ்க் வந்து ஃப்ரண்ட் பொசிஷன்ல வந்து திருப்பி க்ளோஸ் பண்றப்ப நார்மல் பொசிஷன் போகும். இந்த மாரி பேஷண்ட் வந்து அந்த கிளிக்கிங் சவுண்ட் வரும். இது பேரு ஆன்டீரியர் டிஸ்பிளேஸ்மென்ட் வித் ரிடக்ஷன் சொல்லுவோம். சோ இது ஆட்டோமேட்டிக்கா நார்மல் பொசிஷன் போகும். இது வித்தின் ஃபியூ டேஸ் ஆர் ஃபியூ வீக்ஸ்ல நார்மல் ஆகும். பட் ஒரு சில பேஷண்ட் பாத்தீங்கன்னா, அந்த டிஸ்க் ஸ்லிப் ஆயி ஃபார்வர்ட்ல வந்துரும். பட் அது திருப்பி அந்த ஒரிஜினல் பொசிஷன் போகாம இருக்கும். இந்த மாரி பேஷண்ட்க்கு வாய் திறக்கிறது ரொம்ப கம்மியாகும். அவங்க வாய திறந்தா எந்த இடத்துல டிஸ்க் டிஸ்பிளேஸ் ஆயிருக்கோ, அந்த இடத்துல வந்து வாய் கோணலா தான் ஓப்பனிங்கே ஆகும். 2வது பாத்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு இங்க தாடையில அடிபட்டதா அந்த மாரி சமயத்துல இந்த பிரச்சனைகள் வரும். இல்ல அவங்களுக்கு வந்து இப்ப பல்ல கடிக்கிற பழக்கம், அதாவது வச்சு பல்ல தேய்ச்சுக்கிற பழக்கம் இருந்ததுன்னா, அந்த மாரி பேஷண்ட்ஸ்க்கு இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த வீடியோல அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். அன்டில் தென் என் பேஜ ஃபாலோ